இன்றைய வாரம் ஒரு நாடு நிகழ்ச்சி உங்களுக்கு அறிய தரப்போகும் நாடு எது? அதுதான் இது. ஸ்வென்ஸ்கா, ஸ்வெமி என்ற இரண்டுமே இந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழிகள். ஹெல்சிங்கி என்பதே இந்த நாட்டின் தலைநகரம். 1000 ஏரிகள் நாடு என்றதும் உங்கள் நினைவிற்கு வருவதும் இந்த தேசமே. ரஷ்யாவிடமிருந்து சுதந்திரம் பெற்றுக்கொண்ட இந்த நாட்டின் தற்போதைய ஜனாதிபதியாக இருப்பவர் செனலி வெய்னாமோ நினிஸ்டோ. இந்த தகவல்களை சொன்னதும் உங்களுக்கு அறிய தரப்போகும் நாடு எது என்பதனை நீங்கள் இலகுவாகவே அறிந்து கொண்டிருப்பீர்கள். அதுதான் பின்லாந்து. அதிகாரப்பூர்வமாக பின்லாந்து குடியரசு என்பது வட ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடு. 3,38,455 சதுர கிலோமீட்டர் மொத்த பரப்பளவினை கொண்ட இந்த நாடு உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் பரப்பளவு ரீதியாக 65வது இடத்திலும், ஐரோப்பிய நாடுகளில் ஸ்வீடன், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக 7வது இடத்திலும் காணப்படுகின்றது. இந்த நாட்டின் எல்லைகளாக வடக்கில் நோர்வே, கிழக்கில் ரஷ்யா, மேற்கில் பொத்னியா வளைகுடா, தெற்கில் பின்லாந்து வளைகுடா என்பன அமைந்துள்ளன. 2023 வருட சனத்தொகை கணிப்பின்படி பின்லாந்து நாட்டின் மொத்த சனத்தொகை 5.6 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் சனத்தொகையுடன் ஒப்பிடும் போது பின்லாந்து சனத்தொகை ரீதியாக 114வது இடத்திலும், ஐரோப்பிய நாடுகளில் பல்கேரியா, டென்மார்க் ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக 23வது இடத்திலும் பின்லாந்தின் சனத்தொகை இருப்பதாக தரவுகள் மூலம் அறிய முடிகின்றது. நாட்டின் மொத்த சனத்தொகையினரில் பின்ஸ் இனக்குழுவினர் 92%, 8% ஸ்வெதிஷ் இனக்குழுவினராகவும் இருக்கின்றார்கள். இவர்களில் 69% கிறிஸ்தவ சமயத்தினையும், 30% எவ்வித சமய நம்பிக்கைகள் அற்றோராகவும், 1% இஸ்லாம், பௌத்தம், இந்து ஆகிய சமயங்களை பின்பற்றுவோராக இருப்பதாகவும் 2023 ஆண்டு குடிசன தரவுகள் மூலம் அறிய முடிகின்றது. 1917 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ரஷ்யாவிடமிருந்து சுதந்திரம் பெற்ற பின்லாந்து ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற முக்கிய சர்வதேச அமைப்புகளின் உறுப்பு நாடாகவும் அங்கத்துவம் வகிக்கிறது. அத்துடன் 2023 ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நேட்டோ அமைப்பில் பின்லாந்து இணைந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. பால்டிக் கடலில் பின்லாந்து வளைகுடாவின் கடற்கரையில் அமைந்துள்ள ஹெல்சிங்கி நாட்டின் தலைநகராகவும் மிக பெரிய நகராகவும் சனத்தொகை கூடிய நகராகவும் இருக்கிறது. தவிர எஸ்பு, டம்பேர், கண்டா, அவுலு, துருக்கு என்பன இந்த நாட்டின் ஏனைய சில முக்கிய நகரங்களாகும். பின்னிஷ் அல்லது ஸ்வென்சிகா மற்றும் ஸ்வெதிஷ் என இரு உத்தியோகபூர்வ மொழிகளை கொண்ட பின்லாந்தில் சாமி, கரலியன், பின்னிஷ், காலோ என்பன அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாகவும் அடையாளப்படுத்தப்படுகின்றன. சுதேச பாரம்பரிய மக்களின் பின்னிஷ் மொழியின் வடிவம் இப்படித்தான் இருக்கும். Olipa kerran 3 karhua, jotka asuivat mökissään metsän keskellä. Suurin oli isäkarhu, äitikarhu oli keskikokoinen ja pienin oli pikkukarhu. நிர்வாக ரீதியாக பின்லாந்து 19 பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதோடு பிராந்தியங்கள் 70 உப பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. 100% எழுத்தறிவினை கொண்டுள்ள பின்லாந்தில் கட்டாய மற்றும் இலவச கல்வி 7 வயது முதல் வழங்கப்படுகின்றது. உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் பின்லாந்தின் கல்வி முறை உயர்ந்த இடத்தில் காணப்படுகிறது. ஜப்பான், தென்கொரியா, ஹாங்காங், சிங்கப்பூர் போன்ற சிறந்த கல்வி முறைமை கொண்ட நாடுகளின் பட்டியலில் பின்லாந்தின் கல்வி முறைக்கு முதலிடமும் முக்கியத்துவமும் வழங்கப்படுகிறது. 1970ஆம் ஆண்டு பின்லாந்தில் தொடங்கப்பட்ட பெருஸ்கவுலா என்ற கல்வி சீர்திருத்த திட்டம் 1990ஆம் ஆண்டு புதிய வடிவம் பெற்றதே பின்லாந்தின் சிறந்த கல்வியல் முறைக்கும் அதன் வளர்ச்சிக்கும் வித்திட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. 82 வயது வரையான ஆயுள் எதிர்பார்க்கை கொண்ட பின்லாந்தில் கட்டணத்துடன் கூடிய சிறப்பான சுகாதார சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இலவச சுகாதார சேவைகள் இந்த நாட்டில் வழங்கப்படுவதில்லை. யூரோ என்ற நாணய அலகினை பயன்படுத்தும் பின்லாந்தானது திறந்த பொருளாதார கொள்கையை கொண்டிருப்பதோடு கைத்தொழில் மயமாக்க நாடாகவும் பார்க்கப்படுகிறது. மின் மற்றும் ஒளியியல் உபகரணங்கள், இயந்திர சாதனங்கள், போக்குவரத்து உபகரணங்கள், காகித பொருட்கள், ரசாயனங்கள் என்பன பின்லாந்தின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களாக காணப்படும். அதேவேளை உணவுப் பொருட்கள், பெட்ரோலியம், மின்சாதன உபகரணங்கள், தானியங்கள் என்பன முக்கிய இறக்குமதி பொருட்களாகவும் காணப்படுகின்றன. ஜெர்மனி, ரஷ்யா, ஸ்வீடன், சீனா, பிரான்ஸ்,
பிரான்ஸ், நெதர்லாந்து, ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகளுடன் பின்லாந்து முக்கிய ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதார உறவுகளை கொண்டிருக்கின்றது. பின்லாந்தின் புவியியல் அமைப்பு அங்கு பல்வேறு காலநிலை பண்புகளை வெளிக்காட்டுகின்றன. கண்ட காலநிலை மற்றும் சமுத்திர குளிர் காலநிலை என்ற காலநிலை வகைகளுக்குள் உள்வாங்கப்படும் பின்லாந்தின் காலநிலை உறைபனி, மிதமான வெப்பம், பனிமூட்டம் போன்ற பண்புகளையே அதிகம் காட்டுகின்றது. 1000 ஏரிகள் அல்லது வாவிகள் கொண்ட நாடு என்ற சிறப்பு பெயரினையும் பின்லாந்து கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் உயரிய சபையாக காணப்படும் பின்லாந்து நாட்டின் பாராளுமன்றத்தினை 200 உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்றனர். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விகிதாசார தேர்தல் முறை மூலம் 199 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவர். ஒரு உறுப்பினர் மாத்திரம் அலண்ட் என்ற பிராந்தியத்தினை பிரதிநிதித்துவம் செய்பவராக இருப்பார். நாட்டின் முக்கிய தலைவராக ஜனாதிபதி இருப்பதோடு பாராளுமன்றம் மற்றும் நாட்டின் நிர்வாகங்களுக்கு பொறுப்பாக பிரதமரே காணப்படுகிறார். நாட்டின் தற்போதைய பிரதமராக இருப்பவர் பெட்டரி ஒருப்போ. இவர் இந்த நாட்டின் 47வது பிரதமராக 2023 வருடம் ஜூன் மாதம் 30 முதல் பதவி வகிக்கிறார். காலநிலை மாற்றம், சமூக பாதுகாப்பு, சுகாதார பிரச்சனைகள், வேலையில்லா பிரச்சனைகள் போன்ற பல்வேறு சவால்களுக்கு பின்லாந்து என்ற தேசம் இன்று முகம் கொடுத்தாலும் சேவைத்துறையில் உலகளவில் சிறப்பிடம் பெற்று விளங்குவதும் இந்த நாடுதான். இறுதியாக சொன்னால் பின்லாந்து என்ற தேசம் எமக்கான முன்னுதாரணம்.